ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர். இப்போது நிறையா கஸ்டமர்ஸ் கால் பண்ணி கேட்டிங்க, ஏங்க எப்போவுமே அக்ரிகல்ச்சர் லேண்டே போடுறீங்க, சைட் பர்பஸுக்காகிற மாதிரி ஏதாச்சும் லேண்ட் இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 கஸ்டமர் கூப்பிட்டு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த லேண்டு. அப்படி இருக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர். இந்த 1.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சைட் போடுறதுக்கு லேண்டு வேணும்னு தேடுறவங்களுக்கு இந்த இடம் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா இதை சுற்றி வீடு தான் இருக்குது. இது ஒரு ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து 5 நிமிஷம் ட்ராவலிங் டைமு. 5 நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். இந்த இடத்தோட ஓனர் சொல்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி ரூபா டோட்டலாக கேட்குறாரு. ஏன்னா நீங்கள் வாங்கி நாளைக்கு சைட் பிரித்து விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி 2 பக்கமும் ரோடு பேஸ் இருக்குது. இல்லை இப்போ நம்ம இப்போ வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் நம்ம வந்து இதை சேல் பண்ணிக்கலாம். அப்போ சேல் பண்ணும்போது ரீசேல் வேல்யூஷன் மாதிரி இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்குறவங்களுக்கும் இது சூட்டபிள் ஆகும். அப்படி இருக்கும்போது இதுக்கு நல்ல ரீசேல் வேல்யூஷன் இருக்குது. அதே சமயம் வந்து இதில் நம்ம ப்ராஃபிட்டும் பார்க்கலாம். இல்லை வாங்கி நம்ம சைட் போட்டு சேல் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இது சூட்டபிள் ஆகும். இல்லை இப்போ நம்ம வாங்கி இதேவே நம்ம அக்ரிகல்ச்சராக பண்ணுற மாதிரி இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக ஊருக்குள்ளே ஒரு லேண்டு வேணும், ஊருக்கு பக்கத்துலேயே லேண்டு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசேல் வேல்யூஷன், இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்களுக்கு அது இல்லாமல் சைட் பர்பஸ், சைட் போடுறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தாராளமாக இது சூட்டபிள் ஆகும். அதே மாதிரி இந்த மண் சொல்ல வேண்டியதில் எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்னு பாருங்கள். நம்ம வாங்கி தென்னந்தோப்பாக வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்தோட ஓனர் வந்து இதில் வந்து ஒரு உங்களுக்கு இதில் வந்து ஒரு நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கிறாரு. இப்போது அந்த பண்ணை உங்களுக்கு நான் முதல்ல கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். நாட்டுக்கோழி பண்ணை மட்டும் வச்சுட்டு இந்த ஓனர் இருக்கார். இவருக்கு இப்போ வந்து இதில் தென்னை மரம் போட்டு இது பண்ணுற மாதிரி ஐடியா இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் அப்படி இருந்திருந்தால் எல்லோரும் கண்ணு மரம் போட்டிருப்பார், போடல. ஒரு வேளை சைட் பர்பஸ்க்கு ஆகும் அப்படிங்கிறதுனால, சேலுக்கு இருக்கிறதுனால அவர் போடாமல் கூட இருக்கலாம். இப்போதைக்கு இது ஒரு நாட்டுக்கோழி ஃபார்மாக இருக்குது. இது உங்களுக்கு டிஸ்டன்ஸ் சொல்லிவிட்டேன். பொள்ளாச்சிலேருந்து 5 நிமிஷம் தான் ட்ராவலிங் டைம். அப்படி இருக்கும்போது நம்ம இது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இதை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இன்னொரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது கால் பண்ணுங்கள். அது என்னங்கிறது நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இது ஒரு நல்ல அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, அது கவர் பண்ணியிருப்பேன். சுற்றிலும் வீடுகள் தான் இது. அந்த சுற்றிலும் இருக்கிற வீட்டுக்கு நடுவில் தான் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான். அது இல்லாமல் இந்த சைடு தோப்பு இருக்குது, இந்த சைடு வருங்க பின்னாடி ஒரு வீடு இருக்கும், அதை கவர் பண்ணியிருப்பேன். இந்த சிக்கன் ஃபார்ம் தான் சொன்னேன். இவர் ஹோல்சேலில் சேல் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் ஓகே, இப்போ ப்ரைஸ் சொல்லியாச்சு. தென் இதுக்கு என்ன ஐடியானா ஐடியாவும் சொல்லியாச்சு. ஓகே, ஸோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக அதை பேசி முடிச்சு கொடுக்கலாம். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலோ, இல்லை வந்து நீங்கள் லோ பட்ஜெட்டில் லேண்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்மளோட நலம் ரியல் எஸ்டேட் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக லேண்டு உங்களுக்கு பார்த்து கொடுக்கலாம். தென் இது முக்கியமான விஷயம். இவர் இந்த லேண்டு சேல் பண்ணாருன்னா இந்த சிக்கன் ஃபார்ம் மட்டும் இவர் எடுத்துக்குவார். ஆமாம், இந்த கோழி பண்ணை மட்டும் இவர் எடுத்துக்குவார். ஆமாம், இது அவர் முதல்லையே சொல்லிட்டார். ஸோ இது நம்ம சொல்லி ஆகணும். அப்புறம் நான் உங்களை அங்கேருந்து அவ்வளோ தூரம் வர சொல்லிவிட்டு அப்புறம் கடைசியில் அது சொன்னால் நல்லா இருக்காது. இந்த கோழி பண்ணை மட்டும் அவர் எடுத்துக்குவார், இந்த லேண்டை மட்டும் நமக்கு கொடுத்துருவார். இது இது வந்து அவர் சொல்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சைட் போடுறவங்களாம் இருந்தால் இந்த லேண்டில் ஒரே ஒரு சைட்டு மட்டும் இவர் வேணும்னு கேட்குறாரு. இவருக்கு அதுக்குண்டான பேமெண்ட் இவர் கொடுத்துருவார். ஓகேங்களா? தேங்க்யூ.